எப்போவும் கார்த்தால 4:30 முழிப்பு வரும். இன்றைக்கி 5:15 ஆச்சு. படப்படான்னு எழுந்திருந்து இன்றைக்கி பஸ்ஸில் அந்த லேடி வேற சொல்லியிருந்தா யூஸ்வலி 7:15 பிக்கப். இன்றைக்கி நாங்கள் இன்னும் கொஞ்சம் we are a little further away from the city now. So 6:50 பிக்கப் சொன்னால் இவளானா கார்த்தால எழுந்திருக்கவும் மாட்டா. ஆகப்பாட வெப்பர பாலத்தில் ஓடி எப்படியோ அவளோட ஆகாரம், கார்த்தாலத்து ஆகாரமும் உச்சத்து ஆகாரமும் எல்லாம் பேக் பண்ணி அது கழிஞ்சு அப்பாடான்னு உட்காரலாம் பார்த்தா பார்வதியோட ஃபோன் இன்றைக்கி சுகமில்லை வரமாட்டேன்னு. പിന്നെ சமையல் இன்றைக்கி மிக்சட் வெஜிடபிள் சாம்பார், ரசம், கீரை மசியல், சேப்பங்கிழங்கு ஃப்ரை அண்ட் பீன்ஸ் தோரை. நல்ல காலம் பீன்ஸ் எல்லாம் நறுக்கி வச்சுருந்தா, அது காரணம் அந்த டைம் வேஸ்ட் ஆகலை. அதுதான் இன்னத்த ദിവസം. இப்போ மே முடிஞ்சாச்சு, ஜூன் ஆரம்பிச்சாச்சு. Free shipping continues online for all orders above 1,000. So please go ahead and order at the store.